உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம். டாப் 5 பெஸ்ட் வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்ல 3 டைப் சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர். சோ இது தண்ணிக்குள்ள போட்டுட்டு நம்ம ஹீட் பண்ணுவோம் சுடு தண்ணிக்காக. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா கெய்சர் மாடல். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம்ல ஆல்ரெடி வந்து அட்டாச் பண்ணிடுவாங்க. சோ இது மூலமா உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் கிடைக்கும். மூணாவது இப்ப ரீசெண்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய மாடல் 2 வருஷமா பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். அதாவது பட்ஜெட்டுக்குள்ள ஒரு 1000 ரூபாய்க்குள்ள நீங்க ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லலாம், இல்ல கெய்சர்னு சொல்லலாம். தாராளமா சூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வாட்டர் கெய்சர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்ரூம்ல தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு எதுக்கு அப்படின்னு திங்க் பண்றாங்க. இன்னொரு விஷயம் பட்ஜெட்டை பத்தி யோசிக்கிறாங்க. சோ அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஃபேமிலிக்கு வந்தது தான் இந்த ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடல். இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு சோ அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது வந்து கன்வீனியன்ட் அண்ட் போர்ட்டபிளான மாடல். ரொம்பவே காம்பாக்டா இருக்குங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுடைய வால்ல மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது உங்களுடைய பாத்ரூம்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்ல அப்படின்னா உங்களுடைய லிவிங் ரூம் இல்லனா வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூமுக்கு பக்கத்துல இல்ல வெளியே எங்கயாவது கூட நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுல இருக்கக்கூடிய ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா 0.6 செகண்ட்ல இருந்தே உங்களுக்கு தண்ணி வந்து சூடாக ஆரம்பிச்சிடும். சோ அது வந்து உங்களுக்கு டைரக்டா டேப்பை ஓபன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். பட் இதுல இருக்கக்கூடிய ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து வாட்டர் வரும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா வரும். ஹீட் அதிகமாயிடுச்சுனா தான் நிறைய வாட்டர் வரும். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தாராளமா இந்த ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருக்கு தாராளமா போகலாம். இமர்ஷன் வாட்டர் ஹீட்டரை உள்ள போட்டுட்டு அதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் வெயிட் பண்றதை விட இந்த மாதிரியான வாட்டர் கெய்சர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஹீட்டர் மாடல் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டா தான் நான் பார்க்கிறேன். இந்த ஒரு பர்టిక్యులர் வாட்டர் ஹீட்டர் மாடலை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ அதெல்லாம் என்ன அப்படிங்கறதை இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது ஹை குவாலிட்டியான பிளாஸ்டிக்ல மேக் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. ஹீட் வாட்டர் அப்படினாவே பிளாஸ்டிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அதோட குவாலிட்டி கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. அண்ட் எனர்ஜி ரேட்டிங் இதுலயும் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஹீட்டர் வாட்டர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராடக்ட்டா இருந்தாலும் அதிகப்படியான எனர்ஜி கன்சப்ஷன் எடுக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அந்த எனர்ஜி ரேட்டிங் என்ன இருக்கு, இதுல எவ்வளவு கன்சியூம் பண்ணும் அப்படிங்கறதை நீங்க பாத்துக்கணும். கண்டிப்பா இந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்றது மூலமா உங்களோட டைமையும் எனர்ஜி அண்ட் பவரையும் வந்து தாராளமா சேவ் பண்ணிக்க முடியும். சோ இமிடியேட்டா சுத்தண்ணி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ப்ராடக்ட் பெஸ்டா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வாங்கும் பொழுது கேபிளுடைய லென்த் வந்து கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சாக்கெட் எங்கேயோ இருக்கும், பட் அங்க இருந்து ஒயரை கொண்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க, ஒயர் பத்தாம போயிடும். சோ அதனால இதோடைய ஒயர் லென்த் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைசஸ்க்குமே வந்து உங்களுக்கு 1.5 மீட்டர் அப்படிங்கிறது காமனான ஒரு ரேஞ்ச் தாங்க. அது நார்மலா மொபைல்ல வரக்கூடிய USB கேபிளா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல இருந்தாலும் சரி. சோ அதனால 1.5 மீட்டருக்கு அளவுக்கு ஏத்த மாதிரி ஒரு சாக்கெட் உங்க வீட்ல இருக்கா, அதுக்கு பக்கத்துல இதை ஃபிக்ஸ் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. அண்ட் ஒரு 10 ல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ள உங்களால 20 லிட்டர் அளவுல வாட்டரை வந்து சூடாக்க முடியும் இந்த ஒரு வாட்டர் கெய்சர் மூலமா. சோ அதனால அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் தேவைப்படுமா, அதிகமா யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு ப்ராடக்ட்டை வீட்ல மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி क्वेश्चंस உங்க மனசுல வந்து எழலாம். பட் இது வீட்ல மட்டும் இல்லங்க, ஆபீஸ்ல யூஸ் பண்ணலாம், கிச்சன்ல கண்டிப்பா யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி பியூட்டி ஷாப் அண்ட் சலூன்ஸ்ல வந்து யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி ஹால்ல இருக்கக்கூடிய அந்த பர்టిక్యులரா இருக்கும் இல்லையா, தட் மீன்ஸ் வந்து வாஷ் பேஷன் ஹேண்ட் வாஷ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரியான இடங்கள்லயே இத தாராளமா யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே கன்வீனியன்ட்டான ஒரு மாடல். சோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல லைட் இண்டிகேஷன் 2 கொடுத்திருப்பாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கிரீன். ரெட் அப்படிங்கிறது ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கு, கிரீன் அப்படிங்கிறது ஹீட் ஆயிடுச்சு, தண்ணியை வந்து ஆஃப் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா டைரக்டா கனெக்ஷன் கொடுத்துடலாம். சோ அதனால பயப்படவே தேவையில்லை. நீங்க டைரக்டா பவர் நம்ம எப்படி வந்து வாட்டர் ஹீட்டர் கெய்சர் மாடல்லாம் இருக்குலையோ பாத்ரூம்ல ஃபிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துடலாம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்க ஆன் பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்பவே சூடா வரும். கண்டிப்பா இந்த மாதிரியான வாட்டர் ஹீட்டர்ல ஷாக் ப்ரூஃப் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. அதே மாதிரி ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் இருக்கா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்குள்ள வந்து ஹீட்டிங் தெர்மோஸ்டாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உள்ள வச்சிருப்பாங்க. சோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டியா இருக்கா, ISI சர்டிஃபை பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ஃபைனலா இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் அப்படிங்கிறது கம்பல்சரியான வாரண்டி தராங்க. சோ அது மாதிரி இருக்கா மாதிரி கண்டிப்பா பாருங்க. ஏன்னா லோக்கல் பிராண்ட் நிறைய பேர் வந்து வாரண்டி இல்லாமையும் இந்த ப்ராடக்ட்டை மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 5 மாடலும் வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்களை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. 5th பிளேஸ்ல Jinie இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். ISI மார்க் பண்ணிருக்காங்க. தெர்மோஸ்டாட் அண்ட் காயில் எல்லாமே வந்து சர்டிஃபைடா வருது. 1 யூனிட் பவருக்கு 64 லிட்டர்ஸ் வரைக்கும் ஹாட் வாட்டர் எடுக்க முடியும். ஆட்டோ பவர் கட் ஆஃப் ஃபங்க்ஷன் தராங்க. டெம்பரேச்சர் 65 டிகிரி செல்சியஸ் ரீச் ஆயிடுச்சுனா ஷாக் அண்ட் ரஸ்ட் ப்ரூஃப் அண்ட் ஹீட் ப்ரூஃபும் இல்ல ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 67 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Lonik இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 5 to 10 மினிட்ஸ் உங்களுக்கு 20 லிட்டர் பக்கெட் வரைக்கும் ஃபில் ஆயிடும். காம்பாக்ட் அண்ட் கேபிள் சைஸ் பாத்தீங்கன்னா 1.5 மீட்டர் வரைக்கும் தராங்க.
ஆட்டோ பவர் கட் ஆஃப் ஃபங்க்ஷன் இருக்கு. ஒன்ஸ் டெம்பரேச்சர் 65 டிகிரி செல்சியஸ் ரீச் ஆயிடுச்சுன்னா 2 இயர்ஸ் கேரண்டி தராங்க. ISI மார்க் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 1189 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 481 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல இந்தியாஸ் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். லார்ஜான சைஸ் ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சர் மாடலா வருது. பர் யூனிட்டுக்கு 75 லிட்டர் ஆஃப் ஹாட் வாட்டர் எடுக்க முடியும் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. ABS பாடியால மேக் பண்ணிருக்காங்க. ஷாக் ப்ரூஃப் இருக்கு. 24 மந்த் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 1299 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 28 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல யாலில இருந்து வரக்கூடிய இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். போர்ட்டபிள் அண்ட் வெரி ஈஸி டு கேரி அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. குட் குவாலிட்டி ISI மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஹாட் வாட்டர் வித்தின் 10 செகண்ட்ஸ்ல இருந்து எடுக்க முடியும். கவர்ட் பாத்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் ஆஃப் சைட் வாரண்டி தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 1305 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 18 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல WinoteK இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். காயில் இன்பில்ட்டா கொடுக்கறாங்க. அதுவும் காப்பர்ல மேட் பண்ணப்பட்டது. கரோஷன், ஷாக் ப்ரூஃப் அண்ட் ரஸ்ட் ப்ரூஃப் தராங்க. 1 இயர் வரைக்கும் ஆஃப் சைட் வாரண்டி தராங்க. இது ரொம்பவே இன்ஸ்டன்ட்டா நம்மளுக்கு வாட்டர் ஹீட்டரா வருது. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 1199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 288 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் Amazonல கிடைக்கும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு சில ப்ராடக்ட் Flipkartல இல்லாததுனால அதுல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை ரிவ்யூவை பேஸ் பண்ணி நான் லிங்க்ஸ் கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கணும் இல்ல இத பத்தி இன்னும் அதிகமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ணிருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்ட் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you. Have a nice day.